இப்போ நீங்க பார்க்க போற வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் வந்து 28ஆம் தேதி எடுத்தது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ 29ஆம் தேதி வெளியாயிருக்கணும். அத வந்து ரிலீஸ் பண்ண முடியல. கொஞ்சம் இன்டர்நெட் ப்ராப்ளம்னால நம்மளால அப்லோட் பண்ண முடியல. இன்னைக்கு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது. பாருங்க. உங்களோட கருத்துக்கள பதிவு பண்ணுங்க. ஹாய் கைஸ், வெல்கம் பேக். நான் எதுக்காக இப்போ எடுத்தோன்னே இதை காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைமு அப்புறம் வந்து டேட்டு காட்டுறதுக்காக தான். இப்போ 28ஆம் தேதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோ அப்லோட் ஆகும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி நாளைக்கு தான் அப்லோட் ஆகிருக்கும். இப்போ நான் எதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா, நம்ம புறா வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு கேஜி மேலே செட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த கேஜில் வந்து நான் ஒன் டே வந்து போட்டு ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு நான் அதில் போட்டிருக்கேன். இப்போ நான் போய் பார்க்க போகிறேன் அது என்ன கண்டிஷனில் இருக்குன்ட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்க எல்லா கேஜுமே வந்து எம்டியாக தான் இருக்குது. பின்னாடி நான் இந்த கேஜில் நான் வச்சுருந்தேன் நம்மளோட புறாவை. இதுவுமே பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. 2 பார்ட்டிஷனுமே எம்டியாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து 2 ஜோடி புறாவையுமே நான் மேலே கொண்டு போய் போட்டேன். இதில் மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இப்போ எக்ஸ்ட்ரா தார்பாய் இல்லை. அது ஒன்று தான் மைனஸு. இப்போ நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றது நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க பின்ச்சஸ் எல்லாம் நான் வேறு இடத்துல மாற்றிருக்கேன். அதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நம்ம கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புறாவை மாற்றி மட்டும் போடுங்க, மற்ற இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. நம்ம சேனலில் ஆரம்பிக்கும் போதே நம்மள்ட்ட இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பித்தது. நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இன்ட்ரோலேயே நான் வந்து என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் ஆஃப் பேர்ட்ஸை காமிச்சு தான் நான் ஆரம்பித்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா, நான் மெயினாக வந்து எப்போயுமே புறா தான் காமிக்கிறேன். இடையில தான் பார்த்திங்கன்னா அந்த பின்ச்சஸ் என்கிட்ட இருக்க மீன் இதெல்லாம் காட்டுறேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க முடிஞ்ச அளவுக்கு. நான் வந்து மெயினாக வந்து எந்த வீடியோ எடுத்தாலுமே மெயின் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புறாவை தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். மற்ற இடையில சின்ன சின்ன கிளிப்பில் தான் பின்ச்சஸ் அப்புறம் வந்து என்னோடய ஃபிஷ்ஷெல்லாம் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம். இதுதான் நம்ம செட் பண்ணது. நான் இப்படி தான் வச்சுருக்கேன். பழைய துணியெல்லாம் போட்டு மேலே போட்டு கவர் பண்ணி. ஏன்னா என்கிட்ட இப்போ தார்பாய் இல்லை. நம்ம புறா என்ன கண்டிஷனில் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து நம்ம கன்னியாஸ்திரி. கொஞ்சம் பிளர்ராக தான் தெரியும், ஏன்னா வந்து மெஸ்ஸாக ஃபோக்கஸ் பண்ணுது. இது வந்து நம்ம மயில் புறா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஓரளவு பார்த்திங்கன்னா சேஃப்டியாக தான் இருக்குது. எந்த ஒரு சேஞ்சும் தெரியலை. நான் கொண்டு வந்து விட்ட மாதிரியே தான் இருக்குது. நான் பயந்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான். நேற்று நான் கொண்டு வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா வெயில் அந்தளவுக்கு அடிக்கலை. ஆனால் நைட்டு பார்த்திங்கன்னா செம்ம சில்லான கிளைமேட்டாக இருந்துச்சு. இப்போயுமே பார்த்திங்கன்னா லைட்டாக கூலிங்கான ஏர் தான் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அது ஒன்று தான் பயமாக இருந்துச்சு. மேபி காய்ச்சல் இல்லை சளி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் வரை பார்ப்பேன் வெயில் எந்த அளவு கண்டிஷனில் இருக்குது, வெயிலுக்கு தாங்குதா அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். நான் இங்கே எடுத்துகிட்டு வந்ததுக்கான மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட கழிவு தான். இந்த இடத்துல கழிவு வர்றது பிரச்சனை இல்லை, ஆனால் வீட்டுக்குள்ளே வர்றது வந்து கண்டிப்பாக பிரச்சனை தான். நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா வீட்டில் இருக்கவங்க எதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க கழிவு இருக்கிறதுக்கு. இப்போ நல்லா தெளிவாக தெரியும் பாருங்கள். ஃபேன்டைல் நிற்கிற பார்ட்டிஷன் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பார்ட்டிஷன் வந்து கொஞ்சம் பெருசு தான், ஆனால் வந்து புறா நிற்கிறது கரெக்டாக இருக்கும் கேஜுக்குள்ளே. கன்னியாஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்ததை விட அதோட அந்த தலையை சுற்றி இருக்கிற முடியெலாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கு நல்லா. இப்போ கொஞ்சம் நல்லா தெரியுது. இப்போ தான் பார்த்திங்கன்னா வெயில் லைட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. சூரியனும் தெரியுது பாருங்கள். நம்ம அங்கே நின்ற கேப்பில் இங்கே வந்து ஒரு மாடப்புறா நிற்கிது. அங்கே ஒரு குருவி ஒன்று நிற்கிது.
நேற்று நம்ம புறாக்கு வச்ச ஃபுட்டில் இருந்த மிச்ச மீதியை திண்டுகிட்டு இருக்கு அந்த காட்டு புறாவும் குருவியும். நம்மளோட சாதா புறா வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் தான் இருக்குது. நான் லேட்டாக தான் திறந்து விடுவேன். நேற்று கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் வந்து இந்த கேஜ் வந்து இந்த இடத்துல இருக்குது செட் ஆகாதுன்ற மாதிரி தான் போட்டிருந்தீங்க. நான் சும்மா ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு தான் இங்கே கொண்டு வந்து விட்டேன். இப்போ நான் விட்டதில் பெருசாக எந்த மைனஸும் இல்லை, நல்லாவே நிற்கிது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.